Hello everybody, welcome to Sainthavis kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு வீக்கெண்ட் vlog பார்க்க போறோம். நம்ம வந்திருக்கிற ரெஸ்டாரண்ட் பேரு Mirch Cafe and Masala Pizza. நஸ்ரீன் என்னோட ஃப்ரெண்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க இந்த பிளேஸ். இந்த பிளேஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஃபியூஷன் பிளேஸ். ஸோ அமெரிக்கன் ஃபுட் வித் இந்தியன் ஃப்ளேவர்ஸ் கிடைக்கும். நாட் ஓன்லி அமெரிக்கன், இட்டாலியன், பீட்சா, பர்கர் எல்லாமே இருக்குது. கபாப்ஸ் எல்லாமே ஃபியூஷனாக இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது மெனு. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து இது ஹலால் ரெஸ்டாரண்ட். ஸோ நீங்கள் ஹலால் மீட் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம் ஃபேமிலியோட. இந்த அவுட்டோர் செட்டிங் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து டப்ளினில் இருக்குது. ஆம்பியன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து ஒரு பிரைட்டான சனி டேயில் வந்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட்லாம். டீம் லஞ்ச் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரீனரி செட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஊட்டி மாதிரி எஃபெக்டில் இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் நிறையா உட்கார்ற இடத்த வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து உட்கார்ற இடம், வெளியில் உட்காந்து சாப்பிட்ற இடம். இந்த இடத்துல ஒரு க்யூட்டான பெஞ்ச் இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராம் வர்த்தியான ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இடம் வந்து வில்லேஜ் கிரீன் பிளாசா இன் டப்ளின், பே ஏரியா. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு வெளியில அந்த இடம். Sauce, red or cream? Okay. Juice or milk? Chicken sheikh kebab, the layer, what is that? Liari chicken burger. Does this come with fries? Yeah. Okay. Comes with fries. Aprom noodle stir fry with shrimp. This one, the desi style. And you want to add shrimp? Yes. One more you want to try. So you want to try? வரட்டும், ட்ரை பண்ணட்டும், நல்லா இருந்தா வாங்கிட்டோம். வினோத் மாஸ்க் அவருங்க. ஏன் இவ்வளோ யோசிச்சு? அதெல்லாம் இல்லை, ஷேவ் பண்ணாதனால. பவுச்சியும் கிடையாது, கவுச்சியும் ரொம்ப முக்கியம். வெர்ஜின் பெனியா கலாடா வந்திருக்கு, ட்ரை பண்ணி பார்க்குறேன். சூப்பரா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்கு, மோசமா இல்ல. தவினுக்கு ஓகேனா இன்னொன்னு வாங்கிடலாம். ரவி சாப்பிடுவார்னு நினைக்கிறேன். ரவி நல்லா இருக்கு. ரவி நல்லா இருக்கு, இன்னொன்னு வாங்கலாம் உங்களுக்கு ஒண்ணு. தவின் இந்த ட்ரை பண்ணு, ஓகேனா இன்னொன்னு நான் அவங்களுக்கு உங்களுக்கு ஒன்று வாங்கிடலாம். ஆப்பிடைசர் 2 ஐட்டம் வந்திருக்கு, ரெண்டுமே சிக்கன் விங்ஸ். ஒன்று வந்து தேசி ஸ்டைல் ஏஷியன் மேரினேட் போட்டிருக்காங்க. மேலே ட்ரெஸ்ஸிங் வந்து ரான்ச்சும் கேரட்ஸ் அண்ட் செலரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் ஃப்ளேவர்ஸ் இருக்கும். ரான்ச். ஸோ இது வந்து ஏஷியன் ஃப்ளேவர். ஃபர்ஸ்ட் நான் இதை ஒன்று ட்ரை பண்ணுறேன். ஒரு சோய் சாஸ் ஃப்ளேவர் மாதிரி இருக்கு. தேசி ஃப்ளேவர் மாதிரி இல்லை, ஆனால் ஏஷியன் ஃப்ளேவர் மாதிரி இருக்கு.
ஆனால் அதில் ஏஷியன் தான் போட்டிருந்ததுன்னு நினைக்கிறேன். யூஸ்வலி இதில் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு ரான்ச் சாஸ் தருவாங்க. சூப்பராக இருக்கு. அடுத்தது ட்ரை பண்ணலாம். இது வந்து பஃபலோ சாஸ், தவின் சாப்பிட்ற பஃபலோ சாஸ் இருக்குல்ல, அதுதான் போட்டிருக்காங்க. காரமாக இருக்குது நல்லா. டிப்பிக்கலாக அந்த விங் சாஸ் போட்டு டாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விங்ஸோட சைஸ் வந்து கன்சிடரபிளி சின்னதாக இருக்குது. ஐ திங்க் ஹலால் மீட்னால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. என்ன வேணாமா? வச்சிருங்க அப்பா. நீங்க தான் அப்ப நல்லா காலம் இன்னொன்னு சொல்லல. நல்லா இருந்தது டேஸ்ட்ன்றதுனால இன்னும் 2 ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ ட்ரை பண்ணி இதையும் ட்ரை பண்ணும். நல்ல இனிப்பா இருக்கு. ரவி நாங்க என்ஜாய். பேர் வந்து சிக்கன் ஷீக் கபாப். ஜென்ரலாக சிக்கனில் வந்து கபாப் பண்ணி அது மேலே ஒரு சாஸ் போட்டு டாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பீஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிரவுண்ட் சிக்கனில் பண்ணியிருக்காங்க. லைக் நல்ல பீஸான கிரவுண்ட் சிக்கனில் மேலே ஒரு சாஸ் இருக்கு. ரொம்ப ஜூஸியாக டெண்டராக இருக்கு. கிரில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஓவர் த ஃபயர். அதனால அந்த ஃப்ளேவர் ஆஃப் த சார்கோல் இருக்குல்ல அது இருக்குது. நல்ல ஸ்பைஸியாக இருக்குது, நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப சாஃப்டாக இருக்குது சர்ப்ரைசிங்லி. யூஸ்வலி இந்த கபாப் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்ல, இது அப்படி கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் கபாப் இந்த மாதிரி ஸ்டர் ஃப்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஸ்டர் ஃப்ரை மாதிரி இருக்குது. அது ஏதோ ஒன்று போட்டு டாஸ் பண்ணதுனால சாஃப்டாக இருக்கு. என்ன ரவி காய்கறி மட்டும் சாப்பிட்றீங்க? எங்கேயும் பார்த்துட்டாங்க, அவருக்கு அது பிடிச்சிருக்கான். 4 வாங்கி வதக்கி கொடுத்துருங்க. அதான் ஃபுட்டாக இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெஷ் பைனாப்பிள் அண்ட் ஹாலபேனியோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு ஸ்லைஸ் எடுத்து ட்ரை பண்ண போகிறேன் நான். சிக்கன் டிக்கா பீட்சா பேஸ் வந்து சிக்கன் டிக்கா மசாலா போட்டிருக்காங்க. எல்லாமே மசாலாலாம் உள்ளே விழுந்துச்சு. நல்லா இருக்கு ஆக்சுவலி. 2 பேர் சாப்பிட்லாம் இந்த ஒரு பீட்சா. 2 இல்லை 3 பேர் சாப்பிட்லாம் ஆக்சுவலி. இருங்க, எல்லாரும் என் வாயே பார்த்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல ஒருத்தர் ரொம்ப ஹிண்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு எனக்கு. நான் இங்க வாயை மெல்லும் போது அங்க ஆப்போசிட்ல எல்லாரும் வாயை மெல்றாங்க. ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு. ஆல்ஃப்ரெடோ சாஸே க்ரீமியா இந்தியன் ஃப்ளேவர் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. டிக்கா ஃப்ளேவர் வரல. இது வந்து இந்தியன் ஸ்பைஸ் லெவல் இல்லை, அமெரிக்கன் ஸ்பைஸ் லெவல்ல இருக்கு. அதனால காரம் அவ்வளவா இல்லை. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ரொம்ப காரம். அதுக்கு தான் இது வச்சிருக்காங்க. வேணா நீங்க எக்ஸ்ட்ரா காரம் போட்டுக்கணும். சூப்பரா இருக்கு பீட்சா. ஆனா ரொம்ப ரொம்ப டெண்டரா இருக்கு பீட்சா. கொடுங்க எல்லாத்துக்கும் ஒண்ணாது. வந்திருக்கு கிட்ஸ் மீல்ல ஸ்பெகட்டி பாஸ்தா வித் சம் க்ரீம் சாஸ்ன்னு சொன்னா. க்ரீமியா இருக்கு நல்லா. தட்ஸ் தி நாஷ்டா ரைட்? தேங்க் யூ. க்ரீமியா இருக்கு. ஒரே ஒரு சின்ன பைட் எடுத்து சொல்றேன் எப்படி இருக்குன்னு. வந்துட்டே இருக்கு. நம்மளோட டிபிக்கல் ஆல்ஃப்ரெடோ பாஸ்தா இருக்குல்ல, அதே மாதிரி இருக்கு. கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இது கண்டிப்பா.
இது பேர் வந்து லேரி சிக்கன் பர்கர். இந்த சிக்கன் பாருங்க கீழே நல்லா பியூட்டிஃபுல்லாக மேரினேட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ஸ்டா ஃபோட்டோ ஒர்த்தியாக இருக்குது. ஓப்பனிங் செரமனி பயமாக இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணிடுவேணும்னு. இதா லேயர்ஸ் வந்து பாருங்க சூப்பரா இருக்கு. கிரில் சிக்கன் வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கிறதுக்கு. கவர்ச்சியா இருக்கான். கோல்ஸ்லா கோல்ஸ்லா வந்து ஸ்வீட்டான கேபேஜ் போட்டு ஒரு சாலடு, ரொம்ப நல்லா இருக்கும். எப்பவுமே பர்கரோட இந்த ஊர்ல தருவாங்க. அப்புறம் ஃப்ரைஸ்ல வந்து மசாலா ஃப்ரைஸ், நம்மளோட மசாலா போட்டிருக்கு. இந்தியன் மசாலா மிளகாத்தூள்லாம் போட்டு டாஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளேவர். கெச்சப்போட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதோட பர்கர் ரிவ்யூ வினோத் சொல்லுவார். நாஷ்டான்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ் இருந்தது. அதில் வந்து 2 பராட்டாஸ் வச்சுருக்காங்க, பிரேக்ஃபாஸ்ட். ஆமாம். அப்புறம் ஒரு ஆம்லெட் வச்சுருக்காங்க. இது நீங்கள் 2 சாய்ஸ் கொடுக்குறாங்க, ஆம்லெட்டாகவும் வாங்கிக்கலாம், இல்லைனா ரெகுலர் எக்ஸாகவும் வாங்கலாம். நம்ம இந்தியன் ஸ்டைல்னால நான் ஆம்லெட் கேட்டேன். சூடா இருக்கு ரொம்ப. நம்ம வீட்டில் போடுற, வீட்டில் செய்கிற வெங்காயம் ஆம்லெட் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஷமி கபாப், ரொம்ப டெண்டராக இருக்கு, சாஃப்டா. ரொம்ப சாஃப்டா இருக்கு ஆக்சுவலி. இது ஒரு மாதிரி ஷமி கபாபுக்கே இருக்கும்ல ஒரு கிரவுண்ட் மீட்டோட ஃப்ளேவர். அது பராத்தா நல்லா ஃப்ளேக்கியா இருக்கு. ஆமா, ஸ்டஃப்டு ஐ திங்க். நல்லா இருக்கு. ரொம்ப உப்பு இல்லை ஆக்சுவலி, ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு. தந்தூரில் போட்டு எடுத்திருக்காங்க. ஒரு பூரிக்கும் நானுக்கும் நடுவில் பிறந்த குழந்தை மாதிரி இருக்கு இது பார்க்க. லேயரிங் சிக்கன் பர்கர். ஆனால் என்ன மசாலா கொஞ்சம் ஏன்னா பிளாண்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதில் நம்ம மேபி ஏதாவது கச்சப் பாஸ்டா போட்டு டிப் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வேணாம் சொல்கிறேன், உங்களுக்கும் இந்த சால்ட் வேணும்னா. ஆனால் நான் என்ன நினைக்கிறேம்மா, இது இந்தியன் ஸ்டைல் பண்ணி தேசி ஸ்டைல் தானே. இதில் ஒரு அதை போட்டாங்களே முட்டையை, அதில் போட்டு கொடுத்துருந்தானா அது ஒரு வேற மாதிரி ஒரு ஃப்ளேவரை கொடுத்துருக்கோம். இல்லை சொல்கிறேன், அந்த ஒரு ஃப்ளேவர் வேற ஒரு ஃப்ளேவர் கொடுத்துருக்கோன்றான். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வாங்கியிருக்கிறது வந்து தேசி ஸ்டைல் நூடுல்ஸ், ஸ்டர் ஃப்ரை நூடுல்ஸ் வித் ஷ்ரிம்ப். வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க, ஷ்ரிம்ப் இருக்கு. ஃபர்ஸ்ட் அப்படியே சாப்பிட்றேன் பிளெயினா. ஒரு ஏஷியன் ஃப்ளேவரில் இருக்குது இந்த பாஸ்தா. காரம் அவ்வளோ கிடையாது. நமக்கு அடிஷ்னல் காரம் வேணும்னா அந்த ஸ்பெகெட்டி சிராச்சா சாஸ் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு ஆக்சுவலி. இது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இது ஒன்று வாங்கினீங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்லாம் போல இருக்குது, அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. நிறைய வெஜிடபிள் போட்டிருக்காங்க. எனக்கு காரம் பத்தல, பட் ஜென்ரலாக அந்த ஏஷியன் ஃப்ளேவர் இருக்குது. இட்ஸ் நாட் தேசி ஃப்ளேவர், இட்ஸ் ஏஷியன் ஃப்ளேவர். நல்ல காலம் வந்து ஸ்வீட்டாக இல்லை. யூஸ்வலி இது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி பயம். ஏஷியன்னா ஸ்வீட்டாக இருக்கும்னு நினைப்போம், டெரியாக்கி மாதிரி. இது அப்படி கிடையாது, நல்லாயிருக்கு. அந்த விங் சாஸ் இருக்குல்ல, அதோடைய ஏதோ ஒரு மைல்டர் வெர்ஷன் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. அவனுக்கு வந்து
ம் ஜூஸ் வந்து தவி அந்த கார சாஸ் எடுங்கடா. வினோத் yeah, this one. No, that's not spicy. That you'll like it. மளிகை தான் குத்துக்கும் மளிகை. தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் அந்த கேமரா பேன் பண்ணி அவரை காட்டுங்க. வேணும் கத்திய கையில வச்சுட்டு உட்காந்துருக்கேன். பொய். சரி ஓகே. இது ப்ளூ பர்ல போகும். சும்மா இருங்க. ஏய் அதை கேளுங்க. நம் டெசர்ட்டுக்கு வந்து ஃபலூடா வாங்கியிருக்கோம். இந்த ஃபலூடா வந்து இந்த ஃபலூடா வந்து நம்ம ஊர் ஃபலூடா மாதிரி இல்லை. உள்ள இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல ஃப்ரூட்டு. இப்போ உள்ள குத்தி பார்க்கணும். சேமியா இருக்கு, ஃப்ரூட் இருக்கா இல்லையே. அப்படியே போகுது சார். ஓகே சரி ஓகே. இப்போ என்ன பண்ண? ஒரு வாய் குடிச்சு பார்க்கவா? ரோஸ் மில்க் மாதிரி இருக்கு. ரோஸ் மில்க்ல சப்ஜாவை போட்ட மாதிரி இருக்கு. இல்ல ஆனா அது வரணும்ல ஏதோ. இல்ல இன்னும் நீங்க குடிச்சு பாருங்க. இது நம்ம வாங்கின நாஷ்தாவோட டீ கொடுத்துருக்காங்க. இது வந்து 4 பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்கு இந்த டீ. நாஷ்டானா பிரேக்ஃபாஸ்ட். அவா பாஷையில பிரேக்ஃபாஸ்ட், நம்ம பாஷையில காலையில நாஸ்தா துணியா. அதான் இப்பதான் கச்சான்னீங்கல்ல. நான் தான் கச்சான்னு. நீங்க என்னமோ கச்சானா ஹிந்தி கிடையாது தமிழ்ட்டீங்க. ஹிந்தி வேர்டு தான் தமிழ்ல சொல்றீங்கன்ற நீங்க நம்ப மாட்டீங்க. கச்சா நாங்க இது அந்த அந்த இந்திக்கார டீ வாசனை அடிக்குது எனக்கு. வாக் பாக்ரி. இது வாக் பாக்ரி தான். இது ரெகுலர் டீ. இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை. Like, subscribe, and comment. Thank you guys for watching this video.